ஸோ ஹலோ கைஸ், வெல்கம் பேக். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, உலகத்துலேயே பெரிய அன்பாக்சிங் பார்க்க போகிறோம். ஸோ ஒன்றும் இல்லை, எங்கள் வீட்டில் வாஷிங் மிஷின் வாங்கியிருக்கோம். ஸோ அது பாஷ் கம்பெனிலேருந்து வாங்கினோம். ஸோ அதை அன்பாக்ஸ் பண்ணி எப்படி இன்ஸ்டாலேஷன் பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு வீடியோ மேக் பண்ணால் உங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு சும்மா பண்ணலான்னு ஒரு ஐடியா. ஸோ எந்த மிஷின் வாங்குகிறோன்றது வந்து நம்மளோட யூசேஜை பொறுத்தாங்க. ஸோ ஃப்ரண்ட்லோட டாப்லோட அப்படின்றதுலாம் வந்து நம்மளோட பர்சனல் ப்ரிஃபரன்ஸு. ஸோ நாங்கள் வந்து ஃப்ரண்ட் லோட் வாங்கியிருக்கோம். ஸோ நாங்கள் ஏன் பாஷ் வாங்கணுன்றதுக்கு ரீசன் சொல்லிடுறேன். ஸோ கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருந்தாலும் ஜெர்மன் டெக்னாலஜினால நல்ல லைஃப் தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் அதுதான். ஸோ செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் என்னென்னா, மோட்டர் குவாலிட்டி எல்லா மிஷினோட நல்லாயிருக்கும். ஸோ அந்த ரெண்டு மெயின் ரீசனுக்காக தான் நாங்கள் பாஷை ப்ரிஃபர் பண்ணோம். ஸோ அடுத்த இன்ஸ்டாலேஷன் ப்ராசஸ் வந்து எப்படின்னு பாருங்கள். ஸோ கைஸ், மறக்காமல் நம்மள டிசன் பிளாக்ஸோட ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. லிங்க் தந்துருங்க டிஸ்கிரிப்ஷனில், பாருங்கள். ஸோ கைஸ், இது வந்துட்டு என்னமோ இந்த பைப் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி காட்டேன். இது வந்து ஏதோ பேக்கில் 4 இருக்குது கைஸ். ஸோ இதை போட்டு தான், ஸோ சப்போஸ் நம்ம வீடு சேஞ்ச் பண்ணோன்னா அந்த டைமில் இதை போடணுமா, ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு சொன்னாங்க அந்த இன்ஸ்டாலேஷன் பண்ணுவாங்க. அதனால ஸோ இது சேஃப் வச்சுக்கணுமா, ஓகே வச்சுக்கோம். ஸோ இதெல்லாம் மிஷினோட ஒன்று, இந்த மாதிரி இந்த பிளாஸ்டிக்லாம் இதெல்லாம் தேவைன்னு சொன்னாங்க. அதனால் உள்ளே வைக்க வச்சுக்கணும். அதுக்கு நமக்கு சம்மந்தமே கிடையாது. ஸோ இது பைப் கொடுத்துருக்காங்க எக்ஸ்ட்ரா. அப்புறம் ரீடிங் மெட்டீரியல் எடுத்து பார்ப்போம் என்ன இருக்குது. ஸோ கைஸ், இப்போ ஓவர் வியூ ஆஃப் ப்ரோக்ராம்ஸ். ஸோ என்னென்ன இந்த மாதிரி மேக்ஸ் லோடு, ஸோ அந்த மாதிரி ஓவர் வியூ கொடுத்துருக்காங்க போஸ்லேருந்து. ஸோ இதை பாருங்கள், ப்ரோக்ராம்ஸ் இந்த காட்டன் 60, ஸோ எவ்வளோ கன்சப்ஷன், வாட்டர், ப்ரோக்ராம் டியூரேஷன், ஸோ எல்லாமே வேறெல்லாம் கொடுத்துருங்க. ஹையஸ்ட்டாக 3 hours இருக்குது போல். சார் 2 hours 15 minutes. ஸோ பார்த்தீங்கன்னா காட்டன் 20 degree 7 kg, எல்லாமே 7 kg லோட் பண்ணால் 3 hours கிட்டே வருது. ஓகே கைஸ், ஸோ மாடல் இது காட்டலாம்னு நினைக்கிறேன். ஸோ பார்த்துக்கோங்க, இந்த மாடல் தான். அடுத்து சர்வீஸ் யூ கேன் ட்ரஸ்ட் 100%. ஸோ பாஷோட இது கொடுத்துருக்காங்க, இன்வென்டட் ஃபார் லைஃப் அப்படின்ட்டு. வாரண்டி கார்டு ஃபார் ஹோம் அப்ளையன்ஸ். ஸோ என்ன பார்த்தீங்கன்னா கஸ்டமர் நேம். ஸோ அந்த வாரண்டி கார்டு தான், வேறு எதுவும் கிடையாது. ஸோ கைஸ், இதுதான் போஷோட குயிக் ஸ்டார்ட் கைடு அந்த இது. ஸோ இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல் அந்த இன்ஸ்டலேஷன் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் என்னென்னமோ கொடுத்து வச்சுருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு கண்டென்ட், நம்ம டெக்ஸ்ட் புக்கில் கொடுக்குற மாதிரி கண்டென்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கண்டென்ட்டை பொறுமையாக உட்காந்து படிக்கலாம். ஸோ சேஃப்டி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், ரிஸ்க் ஆஃப் டெத், இன்ஜுரி, ஸோ இந்த மாதிரி வார்னிங்ஸ் கொடுத்துருக்காங்க. சேஃப்டி ஆஃப் சில்ட்ரன் இந்த மாதிரி. ஓகே, இதில் எப்பயுமே இதெல்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்க. சரி, நான் சும்மா திறந்து பார்ப்போமே அப்படின்னு நல்லா சூப்பராக கொடுத்துருக்காங்க. பொசிஷன் அண்ட் கனெக்டிங், இது பாருங்கள், இதிலே ப்ராப்பரான இன்ஸ்டலேஷன் எப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை நம்ம தேவைன்னா ரெஃபர் பண்ணிக்கலாம். ஸோ யாரும் ப்ராடக்ட் வாங்கினா உடனே பிரிக்க வேணாம். ஸோ அவங்க இந்த கம்பெனி ஆளுங்களே வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணுறது தான் சேஃப். அப்புறம் வாரண்டின்ற போது நம்ம வெயிட் பண்ணி வர்றது தப்பே கிடையாது. இது எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த ப்ராடக்ட்ஸில் இது வரைக்கும் இந்த மாதிரிலாம் இல்லை. ஸோ என்ன ஃபால்ட்டுனா என்னென்ன ரெமெடி அப்படின்னு வேறு லெவலாக, ஸோ எல்லாமே எக்ஸ்ப்ளனேஷன்லாம் வேறு லெவலாக கொடுத்துருக்காங்க. ஸோ எதாவது டெக்னிக்கல் டேட்டா, அதோட டைமென்ஷன், வெயிட்டு, கனெக்ஷனோட இந்த இது எவ்வளோ தேவை, வாட், ஸோ வாட்டர் ப்ரெஷர் எல்லாமே வேறு அளவு கொடுத்துருக்காங்க. ஸோ ஆஃப்டர் சேல் சர்வீஸ் அது ஆக்சுவலி இன்னும் முடிக்கல, அந்த மாதிரி ஃபீல் பண்ணல. ஸோ யூ கேன் ஃபைண்ட் திஸ் இன்ஃபர்மேஷன் ஆன் இந்த இன்சைட் ஆஃப் த வாஷிங் மிஷின் டோர், இந்த ஓப்பன் த சர்வீஸ் ஃப்ளாப் ஆன் த ரியர் சம்திங் கொடுத்துருக்காங்க. ஸோ கைஸ், என்ன சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, ஊற வச்சு துவைக்கிறோம் அந்த மாதிரி சோக் அப்படின்னா அந்த 2 சைட்லேயும் லிக்விட் ஊற்றணுமா. சென்டரில் அந்த கம்ஃபர்ட்லாம் யூஸ் பண்ணுறோம்ல கைஸ், ஸோ அதை மாதிரி யூஸ் பண்ணிக்கணுமா. ஸோ இதை ப்ரெஸ் பண்ணி இருந்தால் ஈஸியாக வந்துடுது. ஸோ ஈஸி க்ளீனபிள் அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணிருந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, லப்பரத்துக்கு வரத்தண்ணி போட்டு தொடச்சிருங்க. ஏன்னா நீங்கள் மிஸ் பண்ணுற காயின் முடி எல்லாமே இங்கே தான் வந்து நிற்கும். ஸோ அடுத்து என்ன சொல்கிறேன் அப்படின்னு அந்த 10 minutes வந்துட்டு போட்டு முடிச்சதுக்கப்புறம் ஓப்பன் வச்சுக்கணுமா, அந்த கிளாஸை தொடச்சிக்கணும் அப்படின்னாரு. அப்புறம் ஸோ எவ்வளோ ட்ரெஸ்ஸஸ் போடுறோன்னா அந்த நம்ம ஒரு கை போகிற அளவுக்கு கேப் இருக்கணுமா, அப்போ தான் போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கைஸ், இதில் இருக்க யூனிக்கான ஃபீச்சர்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சூப்பர் குயிக் 15 to 30 minutes, ஈஸி கண்ட்ரோல் பேனல், அப்புறம் ஸ்பீட் பர்ஃபெக்ட், ஆன்டிபாக்டீரியா, ஸோ ரீலோட் ப்ரோக்ராம் முக்கியமாக இருக்குது. அப்புறம் இதில் மெயினான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆக்டிவ் வாட்டர் ப்ளஸ் அப்படின்னு எதாவது கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் யூஸ் பண்ணியிருக்க மோட்டர் வேரியோ இன்வெர்டர் மோட்டர் ஒன்று கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதில் இந்த மிஷினில் இருக்க ஸ்பெஷல் சைட் வால்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆன்டி வைப்ரேஷன் சைட் பேனல், இதில் நாய்ஸும் இருக்காது, ஸ்டேபிளாக இருக்கும், மிஷின் ஆடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி நாங்கள் என்ன மாடல் வாங்கியிருக்கோம் அந்த போஷில் எல்லாமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணுறேன், எல்லாமே பார்த்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ கைஸ், இந்த வீடியோவில் முடிஞ்ச அளவுக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன்லாம் கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம புதுசாக ஆரம்பிச்சிருக்க ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் கைஸ்.